ஹாய் ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஐ ஹோப் எவ்ரி ஒன் இஸ் வெல். கைஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன், தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளோட பைக் இட்ஸ் அ கான்டினென்டல் GT 650 நம்ம புது டயர் மாட்டியிருக்கோம். ஸோ இப்போ நான் ஒரு 2000 கிலோமீட்டர் ஓட்டிட்டு தான் நான் இப்போ இந்த டயரை நான் காட்டுறேன். ஸோ அதனால் இங்கே பட்டன்ஸ் இதெல்லாமே கொஞ்சம் அடைஞ்சிருக்கலாம். ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ பட் நம்ம முன்னாடி வண்டியோட அந்த டயர்ஸ் தென் இந்த டயரோட கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப ஹைலி ப்ராமினேட்டட் பட்டன்ஸோட நம்ம எடுத்திருக்கோம். இதோட ரேட்டுக்காக தான் இந்த வீடியோவே நான் போடுறேன். ஸோ இதோட ரேட் என்ன அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி, நம்ம நினைக்கிறத விட கம்மி. கண்டிப்பாக பார்க்குற நீங்கள் இவ்வளோ பில்டப் கொடுக்குறனே அது எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எண்டில் நான் கண்டிப்பாக சொல்லியிருப்பேன். அது உங்களுக்கு தெரியும். உடனே எண்டுக்கு ஸ்கிப் பண்ணாதீங்க. எண்ட்லேயும் நான் சொல்லியிருக்க மாட்டேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏதோ ஒரு இடத்துல நான் எப்படி சொல்லியிருப்பேன். ஸோ கைஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக GT யூசர்ஸ்க்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். GT யூசர்ஸு தென் நம்மளோட பைக்கோட சைஸ் டயர் பேக் வீலோட ரியர் வீலோட சைஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த சைஸ் ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. ஸோ அந்த சைஸ் நீங்கள் இதில் அந்த டயர் யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். நாம் முன்னாடி MRF பைக்கோட சிஎட், தென் நம்ம MRF சேஞ்ச் பண்ணோம். இப்போ மறுபடியும் நம்ம சிஎட் தான் போட்டிருக்கோம். ஸோ சிஎட்டில் இந்த அளவுக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தா நம்ம சர்ச் பண்ணும்போது கண்டிப்பாக இருக்குது. ஷோரூமில் சிஎட் வச்சுருக்காங்க, பட் அது ஒரு பைக்கோட வரும்போது ஒரு அப்படியே ப்ளைனாக இருக்கும், பட்டன்ஸ் ப்ராமினெண்ட்டாக இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த டயர் தான் இருக்கும். ஸோ நம்ம இப்போ இந்த டயர் போட்டிருக்கோம். ஸோ இது ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப கிரிப்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒன்றே ஒரு மைனஸ் தான், அது என்ன அப்படின்னா டயர் டியூப்லெஸ் கிடையாது. நான் ஏன் டியூப்லெஸ் கிடையாதுன்னு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம லாஸ்ட்டாக சேஞ்ச் பண்ணது டியூப்லெஸ் தான் நம்ம சேஞ்ச் பண்ணியிருந்தோம். ஸோ டியூப்லெஸ் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, மோஸ்ட் கம்ஃபர்டபுளாகவும் இருந்துச்சு. ஸோ டியூப்லெஸ் வச்சு நம்ம கிட்டத்தட்ட ஒரு 26 கிலோமீட்டர் நியர் டு 20K நம்ம ரன் பண்ணிட்டோம். ஏன்னா 15 நம்ம சேஞ்ச் பண்ணோம், இப்போ 35 இருக்குது. 35 தான் நம்ம இப்போ இந்த டயர் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ 15 to 35ங்கிறது 20K கிலோமீட்டர்ஸ் MRF நம்மளுக்கு ரன் ஆயிடுச்சு. ஸோ அந்தளவுக்கு நம்ம ஓட்டியிருக்கோம். ஸோ அந்த டயரை நான் உங்களுக்கு ஷோ பண்ணிடுறேன். பைக்கோட டயர் ரிமூவ் பண்ணுறது, ஃபிக்ஸ் பண்ணுறது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதில் கம்பெனி பார்த்தோம்ல பழைய டயரா
மாட்டிருக்கீங்களா?
எப்படி எடுக்கிறாரு